வணக்கங்க. டாம்கோ அக்ரோ மிஷின் தாமஸ். நம்ம இப்போ பார்த்துக்கிற மிஷின் பார்த்தீங்கன்னா மினி பேக்கோ மூவபிள் மாடல் 10 ஹெச்பி டீசல் இன்ஜின். இது என்ன வேலைக்கு யூஸ் ஆகுதுன்னா, பைப்லைன் ஒர்க்கு இது மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு லோடிங் பர்பஸ்க்காக ஒரு டிராக்டருக்கு லோடிங் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது 5 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆழமாக எடுத்துக்கலாம். டிக்கிங் டெப்த்து வந்து 5 ஃபீட்டு. வெயிட்டு மொத்தம் ஓவரால் வண்டியோட வெயிட் பார்த்தீங்கன்னா 700 கேஜி. இது மைலேஜ் பார்த்திங்கன்னா 1 ஹவருக்கு டீசல் அடிக்கிறது பார்த்திங்கன்னா 750 எம்எல் வரைக்கும் அடிக்கும். ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் இதை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா டோபிள் மாடல் பின்னாடி டோ பண்ணிக்கிற மாடலும் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு ஈஸியாக ரன் பண்ணிவிட்டு போய்க்கலாம். 4 வீலே இருக்குது பார்த்திங்களா, அந்த இதில் கழட்டி மாட்டிக்கலாம். அந்த வீலை முன்னாடி இருக்க 2 வீலையும் கழட்டிட்டு அப்படியே நீங்கள் ஸ்டெபிளைசரை போட்டுட்டு நீங்கள் அந்த இடத்துல ஆப்ரேட் பண்ணிக்கலாம். மறுபடியும் மாட்டிட்டு நீங்கள் ஓட்டிகிட்டு போய்க்கலாம். அதேமாதிரி தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வண்டி வேணும்னா நீங்கள் அந்த நம்பருக்கு கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வண்டி வாங்கிக்கலாம். நீங்கள் சொன்னீங்கன்னா புக் பண்ணிக்குவோம். நன்றிங்க.